கன்னியாகுமரி அருகே நரிக்குளம் பகுதியில் சூறைக்காற்று காரணமாக பல ஏக்கர் பரப்பில் பயிரிடப்பட்டிருந்த வாழை மரங்கள் சாய்ந்ததால் பாதிக்கப்பட்ட விவசாயிகளுக்கு தமிழக அரசு உடனடியாக நஷ்ட ஈடு வழங்க வேண்டும் என சேதங்களை பார்வையிட்ட பின்னர் வசந்தகுமார் எம்பி கூறினார். கன்னியாகுமரி அருகே நரிக்குளம் பகுதியில் ஆயிரக்கணக்கான வாழை பயிரிடப்பட்டிருந்தது. இந்நிலையில் நேற்று மாலை வீசிய சூறைக்காற்று காரணமாக 1000க்கும் மேற்பட்ட வாழை மரங்கள் வேரோடு சாய்ந்தன. இதனை கன்னியாகுமரி தொகுதி எம்பி வசந்தகுமார் விவசாயிகளுடன் சென்று பாதிக்கப்பட்ட நிலங்களை பார்வையிட்டார். இதன் பின்னர் செய்தியாளர்களிடம் அவர் கூறுகையில், ஏற்கனவே கொரோனா தடை உத்தரவு காரணமாக விவசாயிகள் தங்கள் வாழ்வாதாரத்தை இழந்து கடும் பாதிப்பை சந்தித்துள்ளனர். இந்நிலையில் நேற்று வீசிய புயல் காற்றால் பல ஏக்கர் பரப்பில் பயிரிடப்பட்டிருந்த ஆயிரக்கணக்கான குலை தள்ளிய வாழை மரங்கள் வேரோடு சாய்ந்தன. எனவே தமிழக அரசு பாதிக்கப்பட்ட விவசாயிகளுக்கு உடனடியாக இழப்பீடு வழங்க வேண்டும் என அவர் கூறினார்.